வணக்கம், வெல்கம் டு மால்ஸ் கிச்சன். மழை காலத்தில் குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி, இருமல் இந்த மாதிரி தொந்தரவு வரும். அதுக்காக நம்ம மெடிசன் எடுக்காமல் வீட்டிலையே மூலிகை சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சூப்பை குழந்தைங்களுக்கு 3 நாள் தொடர்ந்து கொடுத்தோன்னாவே சளி, இருமல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையே இருக்காது. இந்த மூலிகை செடிகளை தேடி அலையாமல் நம்ம வீட்டிலையே ஈஸியாக மொட்டை மாடி இல்லைன்னா பால்கனியில் வச்சு வளர்க்கலாம். இந்த மூலிகை செடிகள் மட்டும் இல்லாமல் முருங்கை செடி, பூஞ்செடிகள், வீட்டுக்கு நம்ம சமையலுக்கு தேவையான கீரை வகைகள், காய்கறிகள் இது எல்லாமே நாங்கள் வளர்க்குறோம். இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டாக எங்கள் மாடி தோட்டத்துக்கு நடுவில் இந்த மூலிகை சூப்பை பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான மூலிகையெல்லாம் எங்கள் மாடி தோட்டத்தில் இருந்தே பறிக்கலாம் வாங்க. இந்த மாதிரி மேலும் பல வீடியோக்கள் பாருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. ஃபஸ்ட்டு நம்ம இப்போ தூதுவளையை பறிக்க போகிறோம். தூதுவளையில் முள் அதிகமாக இருக்கனால கொஞ்சம் பார்த்து கட் பண்ணிக்கோங்க. தூதுவளை சளி, இருமல், ஆஸ்துமா, தொண்டை சம்பந்தமான பல பிரச்சனைகளை போக்கக்கூடியது. இது ஓமவள்ளி, கற்பூரவள்ளின்னு சொல்லுவாங்க. இதுவும் சளி, இருமல் இதுக்கெல்லாம் ஒரு சிறந்த மருந்துன்னு கூட சொல்லலாம். இந்த துளசியை லக்ஷ்மி துளசின்னு சொல்லுவாங்க. இது ஒரு கிருமி நாசினி. வாய் துர்நாற்றம், சளி, இருமல் இது சம்பந்தமான பிரச்சனையை போக்கக்கூடியது. செரிமானத்தை அதிகப்படுத்தும், புத்துணர்ச்சியை கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். இது கருந்துளசி. இது லக்ஷ்மி துளசியை விட இந்த கருந்துளசி மருத்துவ குணங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி. எங்கள் மாடி தோட்டத்தில் வெத்தலை கொடி காஞ்சிட்டதுனால ஒரு வெத்தலை மட்டும் நம்ம வெளியில் வாங்கியிருக்கோம். வெத்தலையில் கால்சியம், இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. பற்கள், ஈறுகளை பலப்படுத்தக்கூடியது, செரிமான சக்தியை அதிகப்படுத்தும், சளி, இருமல், மூச்சு திணறல் சம்பந்தமான பிரச்சனையை குணப்படுத்தக்கூடியது. இந்த மூலிகையில் இருக்கிற தண்டு, பூ பகுதியெல்லாம் நீக்கிட்டு இலைகளை மட்டும் பறித்து எடுத்து நல்லா கழுவிக்கணும். நம்ம பறித்த மூலிகையெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கணும். ஒரு கைப்பிடி தூதுவளை, ஒரு கைப்பிடி கருந்துளசி, ஒரு கைப்பிடி அந்த லக்ஷ்மி துளசி, ஒரு 5 ஓமவள்ளி இலை, ஒரே ஒரு வெத்தலை, 5 சின்ன வெங்காயம், 3 பல்லு பூண்டு, கட் பண்ண ஒரு தக்காளி, 1/2 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு, 2 ஸ்பூன் நல்லெண்ணெய். மூலிகை சூப் செய்ய ஆரம்பிக்கலாம். குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் ஆனோன்னா 2 ஸ்பூன் நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் நல்லா சூடானோன்னே 5 சின்ன வெங்காயம், 3 பல்லு பூண்டு, இதை கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கணும். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த தக்காளியை இது கூட சேர்த்து கொஞ்சம் நல்லா தக்காளியை வதக்கணும். தக்காளி எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வதக்குறோமோ அப்போ தான் இந்த சூப் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இது கூட லக்ஷ்மி துளசி, கருந்துளசி, தூதுவளை, 5 ஓமவள்ளி இலை, ஒரு வெத்தலையோட காம்பையும் நுனியவும் கிள்ளிட்டு அந்த வெத்தலையை 4 கிள்ளி போட்டு இந்த மூலிகையெல்லாம் நல்லெண்ணெயில் நல்லா வதக்கிக்கணும். இந்த மூலிகையெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட தேவையான அளவு உப்பு, 1/2 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள் இதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கணும். இந்த சூப்புக்கு நம்ம 1.25 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுறோம். நம்ம குக்கரில் விசில் விட்டு எடுக்கிறப்ப நமக்கு 1 டம்ளர் சூப் கிடைக்கும். பெரியவங்கன்னா அப்படியே 1 டம்ளர் சூப் குடிக்கலாம். ஆனால் மிளகுத்தூள் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கணும் பெரியவங்க குடிக்கிறப்ப. சின்ன குழந்தைங்களுக்குன்னா இந்த சூப் ஒரு 1/2 கிளாஸ் கொடுத்தா போதும். இப்போ சூப் நல்லா கொதிச்சிருச்சு. குக்கரை மூடி 3 விசில் விடணும்.
3 விசில் விட்டு எடுத்தாச்சு. மூலிகை சூப் தயாராகிடுச்சு. இதை நம்ம வடிகட்டி எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு வடிதட்டில் இந்த சூப்பை ஊற்றிட்டு நல்லா இந்த கரண்டியில் மசிச்சு விட்டு அந்த இலைகளில் இருக்க சாரெல்லாம் கீழே இறங்குற அளவுக்கு நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். என்னோட பசங்களுக்கு காய்ச்சல்னா டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிடுவேன். ஆனால் சளி இருமல் சம்மந்தமான பிரச்சனைக்கு இந்த மூலிகை சூப்பை 3 நாள் தொடர்ந்து கொடுத்தேனாவே சரியாயிடும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.